டுடே சேலஞ்ச் சிரிசிங் சேலஞ்ச். இன்னைக்கு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க சிரிசிங் சேலஞ்ச் பண்ண சொல்லி கேட்டிருந்தாங்க. வாங்க ட்ரை பண்ணலாம். யார் சிரிஸ் அதிகமா பண்றாங்களோ அவங்களுக்கு தண்டனை கடுமையா இருக்கும். லாஸ்ட்ல எனக்கேவா மூக்குக்குள்ள விட சொல்ல மூளைக்குள்ள வந்து எடுத்து தொலைஞ்சிடாங்க. மூச்சு இழுத்தாதான் வரும். இழுக்க மாட்டேன். என்ன பண்றான் பாருங்க. ஸ்டாப் ஸ்டாப் அவ்வளவே. கண்ணில் போட்டாடா தூக்கில் படுத்துனா கண்ணில் போட்டடா. சரி சரி அப்படி அப்படி வர மாதிரி இருக்கா. நேரம் இரவு 12 மணி. சாமி வர மாதிரி இருக்கு. அடிச்சுட்டாண்டா. தண்ணி தண்ணியா வருது. கையெல்லாம் தண்ணி கருமா. கேமரா விட்டு போவாங்க வாங்க. கையெல்லாம் தொலைச்சுக்கிறேடா, அசிங்கமா இருக்கு. முடிச்சிடலாமா? முடிச்சிடலாம். இப்போ அதிகமா சீரியஸ் பண்ணது அப்ப பனிஷ்மென்ட் என்னடா படியெல்லாம் ஏறி வர்றோம், மாடியில இருந்து தள்ளி விட போறீங்களா? என்னடா பனிஷ்மெண்ட் சொல்லுங்கடா. சூடா இருக்குடா, குளிக்குறீங்க ஊத்துறீங்கடா. Finish.